ஓம் விக்னேஸ்வரரை போற்றி, ஓம் நக்கரனார்களை போற்றி. நாள் நல்ல நாள் 22/6/2022 ஆணி 8 புதன்கிழமை. கன்னிராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னிராசிக்கு சந்திரன் 7 இருக்காருங்க, நல்ல விசேஷம். ராசியை நோக்கிறாரு குருவோட சேர்ந்து. சூரியனுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு, குருவோட சேர்ந்து இருக்கிறாரு. குருமங்கள யோகம், சந்திரமங்கள யோகம். உங்கள் ராசிநாத நட்சத்திரத்தெல்லாம் போகாது, ரேவதி நட்சத்திரத்தில் போகிறது நல்ல அருமை. கன்னிராசிக்கு நாளைக்கு நல்லா இருக்குங்க. 22/6/2022 நல்ல ஒரு பொழுதாக இருக்கும். சூரிய கேந்திரத்தில் சந்திரன் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. 7 சந்திரன் இருக்கிறது நல்ல விசேஷம்தான். பொருளாதாரம் நல்லாயிருக்கும், கையில் காசு போல நல்லாயிருக்கும், சாப்பாடு விஷயத்தில் நல்லா இருப்பீங்க. பெண்களால் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அயன சயன சுகம் எல்லாமே நல்லாயிருக்கும், நல்லதொரு பொழுதாகவே இருக்கும். இப்போ அடுத்து நட்சத்திரப்படி பார்ப்போம். நட்சத்திரம் உத்திரத்துக்கு நல்லா இருக்குங்க. உத்திர நட்சத்திரத்துக்கு அருமையாக இருக்குது, நல்லாயிருக்கும். நல்லா காலையில் ஒரு சுப செய்தி வரும், நல்லா இருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல சந்தோஷமாக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க. எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. கையில் பணம் தாராளமாக புழங்கும். தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக இருக்கும். அது மாதிரி ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. நல்லபடியாக பொழுது போகும். ஈவினிங் டைம் சினிமா ட்ராமா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லபடியாக போய்ட்டுருக்கும். தொழிலில் லாபம் இருக்கும், விவசாயம் நல்லபடியாக இருக்கும். வியாபாரிகளுக்கு கொள்முதல் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு விலைக்கு பொருள்கள்லாம் போகும். லாபம் ரெட்டிப்பாக இருக்கும். எல்லா இதிலுமே உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கமான பொழுதாக இருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, தொழில் பண்ணுறவங்களுக்கு அதில் லாபம் நல்லா இருக்கும். நாளை ஒரு நல்ல ஒரு பொழுதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஃபேமிலி ரிலேஷன் இவங்களாம் உங்களை நல்லபடியாக பார்ப்பாங்க. அவங்கள நீங்கள் பார்ப்பீங்க. அவங்களுடைய அப்ரோச் நல்லபடியாக இருக்கும். அவங்களால மனசுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திர நட்சத்திரத்துக்கு சரி. அடுத்து அஸ்தத்துக்கு நல்லா தாங்க இருக்குது. அஸ்த நட்சத்திரத்துக்கு நல்லா தான் இருக்குது. நாளைக்கு அஸ்தம் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல ஒரு ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு புதிய வேலையை ஆரம்பிப்பீங்க. அது ரொட்டீனாக பார்க்குற வேலையை விட்டுட்டு புதுசாக ஒரு வேலையை ஆரம்பிப்பீங்க. ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி எதனாச்சும் ஆரம்பிப்பீங்க. அது நல்லபடியாக முடியும். அதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் எங்கேனாச்சும் பிரயாணம் போயிட்டு வருவீங்க, வேலை விஷயமாக சரி, ஃபேமிலியாக சரி. அது மாதிரி பண விஷயத்தில் தாராளமாக இருக்கும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும், தேவைக்கு பணம் இருக்கும், அதிகமாகவும் இருக்கும். அதே மாதிரி ஃபன் அண்ட் ஜாலின்னு சொல்லிட்டு இல்லை, கேளிக்கை நிகழ்ச்சி எங்கேனாச்சும் சினிமா, பிக்னிக், பார்க்கு எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. வேலை முடிஞ்சிட்டு ஈவினிங் டயத்தில் ஃபேமிலியோடு போயிட்டு வருவீங்க. இல்லைனா கம்பெனி ஸ்டாஃப், ஆஃபீஸ் ஸ்டாஃபோடு போயிட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேறு எங்கேனாச்சும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம். ஒரே இடத்துல இருந்தால் போர் அடிக்குன்னு சொல்லிட்டு எங்கேனாச்சும் இடம் மாதிரி போயிட்டு வந்தால் மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சி அப்படி சிலவருக்கு அமைப்பாகி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வருவீங்க. அதுமாதிரி சாப்பாடு வசதி நல்லாயிருக்கும், மனசுக்கு ருசியாக சாப்பிட்டுவீங்க. பெண்களால் ஒரு சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி புரிதல் நல்லாயிருக்கும். தாய் தந்தை தமக்கை இவங்களுடைய அப்ரோச் நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வரீங்க. அங்கே உள்ள குருமார்களோட சந்திப்பு மனதுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவீங்க. அவங்களோட வருகையும் வீட்டுக்கு ஒரு சந்தோஷப்படுத்துவாங்க. நல்லது ஒரு பொழுதாகவே இருக்கும். அஸ்த நட்சத்திரத்துக்கு சித்திரைக்கு சுமாராக தாங்க இருக்குது. சித்திரை கொஞ்சம் மனதளவில் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சங்கடப்படுவீங்க. சங்கடம் இருக்காது, சங்கடம் இருக்கும். மனசில் ஒரு கிளேசம் இருக்கும். பேச்சில் ஒரு கடிப்பு இருக்கும். கொஞ்சம் தேவையறிஞ்சு பேசுங்க. தேவையில்லாமல் யார்கிட்ட பழக வேண்டாம். வீண் செலவு இருக்கும், சிரமமும் இருக்கும். சாப்பாட்டில் கொஞ்சம் வெறுப்பு இருக்கும். என்னடா சாப்பிட்டு என்னத்தை அப்படின்னு இருப்பீங்க. அதனால் அதெல்லாம் மறந்துட்டு நல்லபடியாக இருங்க. ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடாதீங்க, ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிட வேண்டாம். அலைச்சல் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வீட்லையும் சரி, எங்கேனாச்சும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு இருக்கும். ஒரு இருக்கும். வேலை விஷயமாக போயிட்டு அலைவீங்க. அது என்னென்னா அலைச்சல் என்னென்னா, ஒருத்தர் தேடி போவீங்க, அது உடனே முடியாது, இன்னொரு தடவை போகிற மாதிரி இருக்கும். இதுதான் அலைச்சலுங்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வியாபாரத்தில் போட்டி போகாமலாம் இருக்கும். அதை அனுசரித்து வச்சுக்கோங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் காம்படிஷன் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி தொட்ட காரியம்லாம் தொடங்காது, கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. காலையில் துர்க்கை அம்மனை கும்பிட்டு போனீங்கன்னா ஒரு நல்லபடியாக இருக்கும். இல்லைன்னா அம்மனை கும்பிட்டு போங்க, நல்லபடியாக இருக்கும். சரி நேர்களே, கன்னிராசிக்கு நல்ல நேரம் 9 to 10, மாலை 4 to 5. பரிகாரம் பால். நாளை கன்னிராசிக்கு நல்ல ஒரு பொழுதாக இருக்க எல்லாம் உள்ள இறைவனை வேண்டுகிறேன். அடுத்து தனுசு ராசிக்கு சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, கேந்திரத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் கூட இருக்கிறாரு. 1, 4, 5, 12, 8 இப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. நல்ல அமைப்பு தாங்க. 12, 8 இருக்கிறதுனால வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு பொழுது இருக்கும். அதுமாதிரி நீங்களும் எதனாச்சும் பக்கத்து ஊருக்கு எதனாச்சும் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது உள்ளூர் லோக்கலில் இருக்கிறவங்க ஒரு நாளில் இங்கே போயிட்டு வர முடியாது. அவங்க அந்த இருக்கும், அந்த வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுடைய டீலிங் இருக்கும். ஃபோன்லேயே பேசுகிறதோ இல்லைனா வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறதோ, இது மாதிரி அந்த அண்டைய நாட்டுக்காரங்களுடைய டீலிங் இருக்கும். அது பிஸ்னஸ்லையும் சரி, இல்லைனா வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, பிரச்சனைலும் சரி, வெளி மாநிலத்தவர்கள் வெளிநாட்டவர்களுடைய ஒரு அப்ரோச் இருக்கும். சரி நேர்களே, நாளில் இருக்க சந்திரன் நல்லாயிருக்கும். தாயார் விஷயத்தில் உடம்பு நல்லாயிருக்கும். தாயார் விஷயத்தில் நல்லாயிருக்கும். தாயார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். உங்களுக்கு சூரியகாந்தத்தில் இருக்கிறனால தாய் தந்தை உறவு நல்லாயிருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும்.
உங்களுக்கு 5 கூடையவன் 4ல் இருக்கிற 5 12ஆம் இடத்துல குரு சந்திர யோகத்தில் இருக்கிறது நல்ல விசேஷம் தான். சந்திரன் வந்து 8 கூடையில் இருந்தாலுமே குருவோட சேர்ந்து சுபத்துவமாகி நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். சரி, அதான் அந்த வெளிநாடு வெளிமாநிலம் சொன்னேன் நான். சரி, அடுத்து வந்து 4ல் இருக்கிற செவ்வாய் சந்திரன் குரு இந்த சேர்க்கை வந்து ஒரு நல்ல சேர்க்கை தான். எல்லாமே அவர்களுக்குள்ள நண்பர்கள் தான். அதனால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு 4ஆம் இடம் வளர்க்குறதுனால சுகஸ்தானம், சுகமாக இருப்பீங்க. வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு காலகட்டமாகவே இருக்கும். தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், லாபமாகவும் இருக்கும். சரி நேர்களே, இப்போ வந்து நம்ம நட்சத்திரப்படி பார்ப்போம். மூல நட்சத்திரத்துக்கு சுமாராக தாங்க இருக்குது. 22/6/2022 மூல நட்சத்திரத்துக்கு சுமாராக தான் இருக்குது. கொஞ்சம் மனச்சோர்வு இருக்கும், மனசில் ஒரு தேவையில்லாத கலக்கம் இருக்கும். சாப்பாடு விஷயத்தில் நல்லாயிருக்கும், நல்லா சாப்பிடுவீங்க. 3 விஷயத்துக்கு கோயில் உலகத்துக்கு போயிட்டு வாங்க. கொஞ்சம் இறை சிந்தனையிலே இருங்க, ஆன்மீக வழிபாட்டிலே இருங்க. இறைவனை நினச்சிக்கோங்க மனசுக்குள்ளே. யூடியூப்பில் சாமி சம்மந்தப்பட்ட ஆன்மீக சம்மந்தப்பட்ட இதெல்லாம் கேளுங்க. பாடல்கள், கதைகள் இதெல்லாம் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பக்தி பாடல் கேளுங்க, மனசு சந்தோஷமாக இருக்கும். யார்கிட்டையும் தேவையெல்லாம் பேசிக்க வேண்டாம், தேவையெல்லாம் பழகிக்க வேண்டாம். பேச்சில் வந்து ஒரு இனிமையை கண்டுபிடிங்க, அது இனிமையாக பேசுங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து மற்றவங்களுக்கு வந்து வேறுமையாக தெரியும், வேற்றுமையாக தெரியும். அதனால் பேச்சில் ஒரு கனிவை வச்சுக்கோங்க. சரி நேர்களே, நாளை வந்து காலையில் விநாயகர் பெருமானை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் மனக்கட்டுப்பாடோடு இருங்க. போராட்டத்துக்கு நல்லா இருக்குங்க. போராட நட்சத்திரத்துக்கு நல்லாயிருக்கும். காலையிலேயே வீட்டில் இருக்கவங்களுடைய அனுசரணை கிடக்கும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினரும் உங்களுக்கு அடக்கமாக இருப்பாங்க. நல்லாயிருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். தூரதர்சிலிருந்து ஏதாவது செய்தி ஒன்று வரும் காலையிலே, நல்லாயிருக்கும். மெயிலாவோ வாட்ஸ்அப்லேயோ இல்லைன்னா எஸ்எம்எஸோ வரும். நல்லதாக இருக்கும். அதாவது கம்யூனிகேஷன் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு கம்யூனிகேஷன் கரஸ்பாண்டிங்லாம் ஒரு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நல்ல ஒரு கிரெடிட் இருக்கும். அவங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களால காரியம் முடியும். சாப்பாடு விஷயத்தில் நல்லாயிருக்கும், நல்லா சாப்பிடுவீங்க. தாயாரோட அன்பு இருக்கும். அதே மாதிரி தாய் வழி இருக்கிறவங்களும் நல்லா பாராட்டுவாங்க. மனசில் வந்து இணைமுறையாக சந்தோஷமாக இருக்கும், மனக்கழிப்பாக இருக்கும். வாய்க்குரிசியாக சாப்பிடுவீங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் சரி சந்தோஷமாக இருக்கும். பெண்களால் ஒரு இன்பம் சந்தோஷமாக இருக்கும். பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். நாளை வந்து போராட நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு நாளாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க போராட நட்சத்திரத்திற்கு. அடுத்து உத்திராடம் நல்லா இருக்குங்க. உத்திராடத்துக்கு அருமையாக இருக்குது. உத்திராடத்துக்கு காலையில் ஒரு சுப செய்தி நல்லா இருக்கும். இனிமையான பொழுதாக இருக்கும். காலை பொழுதே நல்ல பொழுதாக இருக்கும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, அதை காலை கண் விழித்தேன் நல்ல பொழுதாக இருந்தது அது சொல்லும் போது கண் விழிக்கும் போது நல்லபடியாக இருக்கும். இறை சிந்தனையோடு எந்திப்பீங்க, நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ஒத்துமையாக இருப்பாங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். கையில் காசு நல்லா புழங்கும். தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நல்லபடியாக பொழுது போகும். சக ஊழியர்கள் நல்லபடியாக இருப்பாங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு எங்கேனாச்சும் வெளியே போய்ட்டு வருவீங்க. ஈவினிங் டைம் எங்கன்னா ஷாப்பிங் போய் குடும்பத்தோடு போய்ட்டு வருவீங்க. இல்லைனா வேலை பார்க்குற ஸ்டாஃபோட போய்ட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஈவினிங் டின்னர் எங்கேனாச்சும் கலந்துக்குருவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொழுதாக இருக்கும். வியாபாரம் கொள்முதல் பண்ணுறவங்களுக்கும் நல்லதாக இருக்கும். விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். வேளாண் விளைபொருட்களும் நல்ல விலைக்கு போகும், லாபமாக இருக்கும். நாளைக்கு எந்த தொழிலும் செஞ்சாலும் நாளைக்கு உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு லாபமாகவே இருக்கும். ஈவினிங் சினிமா ட்ராமாலாம் இப்போ இல்லை, சினிமா பிக்னிக்கு இல்லைன்னா வேறு ஏதாச்சும் என்டர்டைன்மெண்ட் பாருக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பொழுதாகவே இருக்கும். சரி நேர்களே, நாளை நல்ல நாள். தனுசு ராசிக்கு நல்ல நேரம் 9 to 10:30, மாலை 4:30 to 5:30. பரிகாரம் பால். சரி, 22/6/2022 புதன்கிழமை ஆணி 8ஆம் தேதி நல்ல ஒரு பொழுதாக இருக்க, தனுசு ராசிக்கு நல்லது ஒரு பொழுதாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி நேர்களே. அடுத்து மகரம். காலப்புருஷ சக்கரத்தின் 10ஆம் இடம், ராசியஸ்தானம், தொழில் ஸ்தானம். உழைக்கின்ற ராசி, உழைப்பாளர்கள் ராசி, அது உழைத்து முன்னுக்கு வருகின்ற ராசி, உழைக்குன்னு நினச்சி கொண்டு துடிக்கின்ற ராசி மகர ராசி. சரி, மகர ராசிக்கு வந்து சந்திரன் 3ல் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தாங்க. 3ல் சந்திரன் இருக்குது, நல்ல அமைப்பு. வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி, காரிய வெற்றி நல்லா இருக்கும். 3, 12, 7, 4, 11 நல்லா இருக்குது. 12ஆம் இடம் ஒன்று தான் விரயஸ்தானம். 3ஆம் இடம் தைரிய வீரிய போகஸ்தானம். 7ஆம் இடம் கலஸ்தரம். 4 சுகஸ்தானம். 11 லாபம் மூத்த சகோதரம். நல்லா இருக்குங்க. எல்லாரோட கூட்டியும் நல்லா இருக்குது. குரு சந்திரன் செவ்வாய் நல்லா இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு 8 கூடையவன் சூரியனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8 12 சம்மந்தப்படுறதுனால வெளிநாடு வெளிமாநிலத்து டச் இருக்கும். இவங்க சம்மந்தப்பட்ட டீலிங்லாம் நல்லபடியாக முடியும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. அடுத்து வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து 7 கூடையவன் நல்லா இருக்கும். 7 கூடையவன் வந்து 3ஆம் இடத்துல குரு செவ்வாய் கூட சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் புரிதல் நல்லாயிருக்கும். மனைவி விஷயத்தில் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். சரி நேர்களே, நாளை பொழுது மகர ராசிக்கு நல்லதாக இருக்கும். 3ல் சந்திரன் வந்து அவருடைய நண்பர் குரு செவ்வாயோடு சேர்ந்து குருமங்கள யோகம் சந்திரமங்கள யோகம் நல்லாயிருக்கும். சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 9 கூடையன் பாக்கியாதிபதி பொது சாரத்தில் போகிறது நல்லாயிருக்கும். தந்தை வழியில் ஒரு நல்ல ஒரு அனுசரணை இருக்கும். தந்தை வழி பங்காளிகள் நல்லபடியாக இருப்பாங்க. தாய் தந்தை உறவு நல்லா இருக்குங்க. குறிப்பாக இதான் ஹைலைட்டே தான். தாய் தந்தை உறவு நல்லாயிருக்கும். தாய் தந்தையால் நீங்கள் சிறப்பிக்கப்படுவீர்கள்.
பாராட்டப்படுவீர்கள், சீராட்டப்படுவீர்கள். சரி நேர்களே, இப்போ நட்சத்திரப்படி பார்ப்போம். உத்திராடத்துக்கு அருமையாக இருக்குது. உத்திராடத்துக்கு நாளைக்கு காலை பொழுது நல்லா அருமையாக இருக்கும். காலையிலே ஒரு சுப செய்தி வரும். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். கேளிக்கையில் இருப்பீங்க. அதாவது குடும்பத்தில் இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் உங்களை நல்லா பாராட்டுவாங்க. ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் அனுசரணையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். அவங்களால ஒரு உபயோகம் இருக்கும். சுற்றத்தார் ரிலேஷன்ஸ்லாம் நல்லபடியாக இருப்பாங்க. உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, இல்லைன்னா நீங்கள் அவங்க வீட்டுக்கு போவீங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல ஊழியர்கள் நல்லபடியாக இருப்பாங்க. வேலை பொழுது நல்லபடியாக போகும். நல்ல ஆடை ஆபரணங்கள்லாம் நல்ல ட்ரெஸ் கோடில் நல்லா போட்டுக்குருவீங்க. ஈவினிங் டயத்தில் எங்கேனா ஷாப்பிங், டின்னர் எங்கேனாச்சும் போய்ட்டு வருவீங்க. சினிமா எங்கேனாச்சும் பிக்னிக் எங்கேனாச்சும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு போய்ட்டு வருவீங்க. கலை நிகழ்ச்சியில் கலந்துக்குருவீங்க. வியாபாரிகளுக்கு நல்லாயிருக்கும். வேளாண் விளைபொருள் நல்ல விலைக்கு போகும். விவசாயம் நல்லபடியாக இருக்கும். எந்த துறையில் வேலை பார்த்தாலும் லாபம் நல்லபடியாக இருக்கும் நேர்களே. நாளை உத்திராட நட்சத்திரத்துக்கு நாளை ஒரு நல்ல ஒரு பொழுதாகவே இருக்கும். சரி, அடுத்து திருவோணத்துக்கு நல்லா இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்துக்கு நல்லாயிருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. மனம் வந்து பூரிப்பாக இருக்கும். மனதில் ஒரு எண்ணமுறையாக சந்தோஷம் இருக்கும். தொட்ட வேலையெல்லாம் தொடங்கும். புதிய ஒரு வேலையும் ஆரம்பிப்பீங்க. எதனாச்சும் ஒரு வேலையும் ஆரம்பிப்பீங்க. அதுவும் நல்லபடியாக முடியும். இல்லைன்னா புதிய ஒரு வேலைக்கு ஒரு முகாந்திரத்துக்கு ஒரு அஸ்திவாரம் போடுவீங்க, ஒரு அச்சாரம் போடுவீங்க. நல்லாயிருக்கும். ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில் எங்கேனாச்சும் பிரயாணம் போய்ட்டு வருவீங்க, வேலை விஷயமாவோ இல்லைன்னா ஃபேமிலி விஷயமாவோ. அது நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பணம் தாராளமாக இருக்கும். தேவைக்கு அதிகமாகவும் இருக்கும். அதேமாதிரி ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை தான் இருக்கும். அதேமாதிரி எங்கேனாச்சும் வெளியே போய்ட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சரி, ஒரே இடத்துல உட்காந்து போர் அடிக்குதுப்பா, எங்கேனாச்சும் 4 இடத்துக்கு போய்ட்டு வரும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு இல்லை ஃபேமிலியை கூட்டிகிட்டு எங்கேனாச்சும் போய்ட்டு வருவீங்க. ஈவினிங் டயத்தில் நல்ல சாப்பாடு விஷயத்தில் நல்லாயிருக்கும். வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. பெண்களால் ஒரு இது இருக்கும். காரிய அனுகூலம் இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். தாம்பத்தியம் இனிக்கும். கோயில் உலகத்துக்கு போய்ட்டு வருவீங்க. அங்கே மத குருக்கள் இவங்களை சந்தித்து பேசுகிறதுனால மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். சரி நேர்களே, அடுத்து அவிட்டம், செவ்வாய் போன்ற நட்சத்திரம். அவிட்டத்துக்கு சுமாராக தான் இருக்குது. கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். மனசுக்குள்ளே ஒரு கிளேசம் இருக்கும். வீண் சிரமம் இருக்கும். எந்த வேலையும் தொட்டாலும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். வார்த்தையில் அளந்து பேசுங்க. தேவைக்கு அதிகமாக பேச வேண்டாம். அன்னோன் ஃபிகர்கிட்ட யார்கிட்டையும் பழக வேண்டாம். வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கோஷ்டி பூசல்லாம் இருக்கும். கோஷ்டி பூசலாம் என்ன, வியாபாரத்தில் போட்டி இருக்கும். அது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தெரியாது. வியாபாரத்தில் வந்து அந்த எதிர்கடை போட்டுருக்குறவங்க வியாபாரத்தில் ஏதாச்சும் வந்து ரேட்டை கூட்டுவாங்க, இல்லைன்னா குறைப்பாங்க. நம்ம கட்டுப்படி ஆகாமல் இருக்கும். இப்படி ஒரு அமைப்பு இருக்கும் வியாபாரிகளுக்கு. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. அலைச்சல் இருக்கும். எதனாச்சும் ஒரு வேலை விஷயமாவோ இல்லை வீட்லேயோ எதனாச்சும் விஷயத்துக்கு அலைவீங்க. 1க்கு 4 தடவை போய்ட்டு வர மாதிரி இருக்கும். அது உடனே முடியாது. 2 தடவை போனால் தான் முடிகிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி சாப்பாட்டில் கொஞ்சம் அலர்ஜி இருக்கும். அது தேவையில்லாத சாப்பாடு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்க வேண்டாம். ஹோட்டல் சாப்பாடு, ஃபாஸ்ட் ஃபுட்லாம் குறைச்சிக்கோங்க. வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. நல்லபடியாக இருக்கும் நேர்களே. நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து துர்க்கை அம்மனையோ இல்லைன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி நட்சத்திரத்துக்கு மகர ராசிக்கு நல்ல நேரம் 9 to 10:30, மாலை 4:30 to 5:30, பரிகாலம் பால். 22/6/2022 ஆணி 8 புதன்கிழமை. மகர ராசிக்கு நல்லதொரு பொழுதாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி நேர்களே.